வாழ்க வளமுடன். உடலிலே உயிர் சக்தி வளமாக இருந்தால் மனித வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உடலுக்கும் உயிருக்குமான இணக்கம் அதிகரிக்கும். அதற்கு அருட்தந்தை கூறக்கூடிய வாழும் வகை: அளவும் முறையும் காத்து தேவைக்கேற்ப மனிதன் தன்னுடைய எண்ணம், சொல், செயல், அது மட்டுமல்ல உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, அத்துடன் கற்பனை, ஆசை, தன்முனைப்பு, வஞ்சம், கடும்பற்று, இவைகளில் சரியான அளவும் முறையும் காத்து கட்டுப்பாடோடு வாழ்ந்து வரும் பொழுது செலவு குறையும், உடலிலே உயிர் சக்தியின் இருப்பு அதிகரிக்கும், வாழ்க்கை இனிமையாக அமையும். இருமலுக்கு ஒரு மருந்து: கற்கண்டுடன் சீரகத்தை சேர்த்து வாயில் போட்டு நரநரவென்று மென்று சாப்பிட இருமல் நின்றுவிடும். வாழ்க வளம்.